சில பேர் ஒரு முறை தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா 2வது முறை தப்பு பண்ண மாட்டாங்க. இன்னும் சில பேர் ஒரு முறை தப்பு பண்ணிவிட்டு தப்பை பிடிச்சி போய் திரும்ப திரும்ப அந்த தப்பை பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த விஷயம் கெட்டதாக இருந்து திரும்பி பண்ணாமல் இருந்தால் பரவாயில்ல. ஆனால் அது ஒரு நல்ல விஷயமா இருந்து அதில் தோற்றுட்டோம் அப்படின்றதுக்காக திரும்ப அந்த விஷயத்த ட்ரையே பண்ணாமல் இருக்கிறது பெரிய தப்பு. அப்படிப்பட்ட ஒரு தப்பை பண்ணிவிட்டு திரும்ப பண்ணவே கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு பையனோட ஸ்டோரி தான் இது. இதில் ஹீரோ ஒரு டீனேஜில் இருக்கும்போதும் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க. அந்த ரிலேஷன்ஷிப் சரியாக முடியல. அந்த ரீசனுக்காக திரும்ப இன்னொரு ரிலேஷன்ஷிப் போகவே கூடாது அப்படின்னு நினச்சிட்ருக்காரு. அப்போ தான் அவருடைய ஃப்ரெண்டோட சிஸ்டரை பார்க்குறாங்க. சிஸ்டருக்கும் பிடிச்சிருது, இவருக்கும் பிடிச்சிருது. ஆனால் இவருக்கு அந்த பயம் இருந்துகிட்டே இருந்தது தொட்டு அந்த ரிலேஷன்ஷிப்புள்ளே போகாமல் அந்த பொண்ணை அவாய்ட் பண்ணிகிட்டே இருக்கார். கடைசியில் இவங்க 2 பேருக்கும் என்ன ஆச்சு அப்படின்றது தான் இந்த கதை. இந்த கதை ரொம்ப சின்ன லைனாக இருந்து ஏற்கனவே நம்ம எல்லா இடத்துலையும் கேட்ட கதையாக இருந்தாலும் இந்த புக் எங்கே மாறுபடுது அப்படின்னா அவருடைய பேக் ஸ்டோரி, அவருடைய டீனேஜ் ரிலேஷன்ஷிப் எந்த மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் மற்ற கதையை விட டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சா அப்படின்னு கேட்டால் ஓகே பரவாயில்ல, நல்லா இருந்துச்சுன்னு சொல்லலாம். அந்த இடத்துல கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்ததை தொட்டு இந்த புக் ஒரு முறை படிக்கிற அளவுக்கு இருக்குது. கதையை ரொம்ப சின்னதாகவே முடிச்சிருந்துருக்கலாம். இருந்தாலும் ஆத்தர் தேவையில்லாமல் நிறையா லைன்ஸ் எழுதி ஸ்டோரிஸ் எழுதி ரொம்ப இழுத்துட்டு போன மாதிரி இருந்துச்சு. ஆனால் யாராச்சும் ஒரு ரிலேஷன்ஷிப் பற்றியான புத்தகம் படிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த புத்தகத்தை ஒரு முறை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த புத்தகம் கண்டிப்பாக 18+ மேலே இருக்க புத்தகம் தான். அதுக்கு கீழே இருக்கிறவங்க இந்த புத்தகத்தை படிக்க முடியாது. அக்லி லவ் பை Colleen Hoover.